ஹாய் குட் மார்னிங் எவ்ரி ஒன். ஸோ இன்றைக்கி வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ மார்னிங் இப்போ வந்துட்டு நான் இங்கே என்ன பண்ண போனால் ரைஸ் ஃப்ளவர் தோசை. ஸோ இது வந்து நீர் தோசாவும் சொல்லலாம். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஸோ நான் வந்துட்டு அதுக்கு தேவையான இங்கே வந்துட்டு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒன் மீடியம் சைஸ், மீடியம்னா கொஞ்சம் பெருசு சைஸ் ஆனியன் சாப்ட், அதுக்கப்புறம் ஒரு கேரட் ஸ்க்ரேப் பண்ணி வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு கப்பில் ரைஸ் ஃப்ளார் எடுத்து வச்சுருக்கேன், அரிசி மாவு. ஸோ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு இங்கே ஒரு பவுலில் வந்துட்டு இந்த ஆனியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஆனியன், அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்க்ரேப் பண்ணி வச்சுருக்கேன் கேரட், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து க்ரீன் சில்லி நான் ஒன்றே எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் நிறைய தேவைப்படுச்சுன்னா நிறைய ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை. ஓகே, ஸோ இதெல்லாம் போட்டாச்சு. இது ஒரு சின்னதாக லைட் மிக்ஸ் கொடுத்துடலாம். ஸோ இந்த ஆனியன் பீசஸ் நல்லா பிரேக் ஆகிற மாதிரி. ஸோ இப்போ இதில் வந்துட்டு நான் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ண போகிறேன். தேவையான அளவுக்கு சால்ட். அதுக்கப்புறம் இதில் இந்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, இது ஃபஸ்ட்டு போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இது கூட மிக்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அரிசி மாவு போட்டானோடனே இதே கப்பில் வந்துட்டு ஒரு அரை கப்பு ரவை. ஸோ இது வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு எண்ணெய் போயிடும். அரிசி மாவில் இந்த ஆனியன் இதெல்லாம் போட்டு தோசை போட்டோன்னா வராது. வெறும் அரிசி மாவில் வேணால் நீர் தோசை வரும். ஸோ நம்ம ஆனியன்லாம் போடுறதுனால தண்ணி விடுறதால தோசை வந்து நம்மளோட க்ளீனாக வராது. ஸோ அதனால நான் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இதில் ஒரு 1/2 கப் சூஜி போடுறேன், ரவை. இங்கே பாருங்கள், ஒரு அரை கப் ரவை. ஸோ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஜீரா ஆட் பண்ணலாம். ஸோ ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரா, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு 2 பிஞ்ச் வந்துட்டு பெருங்காயம், எல்ஜி. ஸோ இதெல்லாம் போட்டு இதை ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, லம்ஸ் ஃபார்ம் ஆகக்கூடாது. இது கொஞ்சம் தண்ணியாகவே கலக்கி வச்சுக்கலாம், ரவை போட்டிருக்கிறதுனால. அப்புறமா கொஞ்சம் நேரம் பொறுத்து அது வந்து நல்லா கட்டியாயிடும். ஸோ நான் ஒரு கப்பு ஃபுல்லாக இதில் வந்துட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். இங்கே நல்லா தண்ணியாக லிக்விடாக இப்படி கலக்கி வச்சிடலாம். ஸோ இதை கலக்கிட்டு நல்லா நம்ம ஒரு சைடில் வந்துட்டு இதை ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு ரெஸ்ட் பண்ண வச்சுக்கணும். ஸோ அந்த ரவாலாம் வந்துட்டு நல்லா ஊறிச்சுன்னா அது வந்து நல்லா சாஃப்ட் ஆகி இதோட திக்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இப்போ இது வந்து இவ்வளோ தண்ணியாக இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் இன்னும் கட்டி ஆகிடும். ஸோ நம்ம இதில் இன்னும் தண்ணி ஆட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால இப்போ இதை வந்துட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ்க்கு க்ளோஸ் பண்ணி இந்த சைடில் வச்சுக்கணும். இப்போது நம்ம இதுக்கு வந்துட்டு சைடு ஆனியன் சட்னி. இது வந்து சூப்பராக இருக்கும் ஆனியன் சட்னி, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். ஸோ ஆனியன் சட்னி எப்படி பண்ணால் பார்க்குறேன். ஸோ வாங்க, நான் ஆனியன் சட்னி எப்படி பண்ணுறேன் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது வந்துட்டு ஒரு ட்ரை பேன் வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இதில் நம்ம கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம், சும்மா லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றினா போதும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா பர்ன் ஆகிற சான்சஸ் இருக்குது. ஸோ நான் இதில் வந்துட்டு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் ஜீரா. இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஃபுல்லே நல்லா ரோஸ்ட் ஆகும். ஸோ லைட்டாக கொஞ்சம் ப்ரௌன் ஆன பிறகு நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுவோம். ஸோ
இதுலேருந்து வந்து நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ப்ரௌன் ஆகலை, லைட்டாக ஸ்மெல்லு தான் வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் ஒரு 4 cloves கார்லிக் வந்து பீல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதில் போட்டுற போகிறேன். அதுக்கப்புறம் ட்ரை சில்லி, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த மாதிரி ட்ரை சில்லி கிடைக்கும் இல்லையா, ஃபார் கலர், வெறும் கலர் கொண்டு யூஸ் பண்ணுற ட்ரை சில்லி, இந்த மாதிரி ரிங்கிள்ஸாக இருக்கும். ஸோ இது ஒரு 5 நான் போடுறேன். அதுக்கப்புறம் இந்த டைப் ட்ரை சில்லி, இது வந்து ஸ்பைஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நல்லா காரமாக இருக்கும். இது ஒரு நான் 5 ட்ரை சில்லி போடுறேன். ஸோ ரெண்டும் ஈக்குவல் குவான்டிட்டியில் போடுறேன். காரம் உங்களுக்கு அதிகம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்துட்டு இந்த ட்ரை சில்லி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு 2 minutes நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு நான் இங்கே வந்துட்டு ஆனியன், நான் வந்து 2 ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் வந்துட்டு நல்லா இவ்வளோ பெரிய ஆனியன், மீடியம் சைஸ் 2 ஆனியன் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்துட்டு நல்லா கொஞ்சம் வறுபட்டோடனே நம்ம ஆனியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து நம்ம கோகோனட் ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா தேங்காய் போட்டால் இது வந்து ப்ரிசர்வ் பண்ண முடியாது ரொம்ப நாளைக்கு. ஸோ இந்த சட்னி வந்துட்டு வித்தவுட் ஃப்ரிட்ஜ் ஒரு 2 days வெளியே வைக்கலாம், ஸ்பாயிலே ஆகாது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரைஸ், அதுக்கப்புறம் தோசை, ராகி பால், எது கூட சாப்பிட்டாலும் இது வந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஆனியன்ஸ் ஆட் பண்ணுவோம். ஆனியன்ஸ் வந்துட்டு நல்லா ப்ரௌன் ஆகும். ஸோ இது வந்து ஆனியன் ஃபாஸ்ட்டாக குக் ஆகிறதுக்கு நம்ம இது கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். 1/2 teaspoon சால்ட். சால்ட் போட்டு நம்ம சிம்மில் வச்சுருக்கோம் 2 minutes. ஸோ இந்த ஆனியன் லேயர்ஸ் எல்லாம் செப்பரேட் ஆகிற மாதிரி இதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஸோ லேயர்லாம் செப்பரேட்டாக வந்துருக்கும். ஸோ குக் வந்துட்டு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், ஆனியன் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ நான் இப்போ வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கம்ப்ளீட்டாக சில் ஆகிற வார்ம் ஆகிற வரைக்கும் அதை வச்சுட்டு போகிறேன். ஏன்னா நான் வந்து மிக்ஸியில் போட்டு கிரைண்ட் பண்ண போகிறேன். நம்ம சூடாக கிரைண்ட் பண்ண முடியாது. ஸோ இது வந்துட்டு கம்ப்ளீட்டாக வார்ம் ஆகணும். ஸோ இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ட் என்ன ஆட் பண்ணால் இல்லை, இது வந்துட்டு புளி. ஸோ இது வந்துட்டு கம்பல்சரி புளி ஆட் பண்ணால் தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ நான் ஒரு சின்ன ஒரு கோலி சைஸ் வந்துட்டு புளி எடுத்துருக்கேன். ஸோ புளி அது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி பீஸ் வெல்லம். ஸோ இதை ஒரு 2 minutes இதில் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளவே தான் சட்னிக்கு, 2 இன்க்ரீடியன்ட்டும் தேவையில்லை. ஸோ இதை அரைச்சிட்டோன்னா நம்ம சட்னி ரெடி. இது வந்து சூப்பர் குயிக் அண்ட் ரொம்ப டேஸ்டியான சட்னி. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்துட்டு நான் கம்ப்ளீட்டாக சில்லுன்னு ஆகிற வரைக்கும் அதை வச்சிட போகிறேன் ஒரு சைடில். ஸோ நம்ம வந்துட்டு இதே ஸ்டவ்வில் இப்போ தோசை ஊற்றிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு சட்னி பண்ணுறதுக்குள்ளே இது நல்லா செட் ஆகிடுச்சின்னு பார்த்தீங்களா, இவ்வளோ கட்டி ஆகிடுச்சின்னு. ஸோ இப்போ இதை வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்துட்டு ஒரு தோசை பேட்டருக்கான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஸோ நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிடுவோம், வாட்டர் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ இது வந்துட்டு நான் ஒரு தோசை பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணக்கூடாது. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. தோசை வந்து மோட்டாக வந்துடும், ரொம்ப திக்காக வந்துடும் தோசை. ஸோ கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஸோ எனக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதும். ஸோ இதை நம்ம வைக்க இப்போ தோசை ஊற்றிட்டு நம்ம திருப்பி ஒரு 10 minutes வச்சுன்னா இன்னும் கட்டி ஆகிடும். ஸோ சப்போஸ் உங்களுக்கு கட்டி ஆச்சுன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி அதை வந்துட்டு இந்த மாதிரி லைட்டன் பண்ணிக்கலாம், அதில் ப்ராப்ளமே இல்லை. ஸோ இப்போ இதை வந்துட்டு தோசை ஊற்றிடலாம். ஸோ இங்கே வந்து பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு தோசை ஊற்றினோன்னா அது வந்து பேனில் ஒட்டிடும். ஸோ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி 2 ஸ்பூன். இது வந்துட்டு நம்ம எவ்வளோ சாஃப்டாக மொறுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோ நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து அவ்வளோ மொறுன்னு வர சான்சஸ் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி வந்த உடனே கொஞ்சமாக ஹை ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ தோசாக்கு தேவையான ஆயில். ஸோ இப்போ வந்துட்டு இது நல்லா குக் ஆகட்டும். நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆனோன்னு எல்லா சைட்ஸும் நம்ம இது ஃப்ளிப் பண்ணிடலாம்.
இங்கே பாருங்கள், இது நல்லா குக் ஆகிடுச்சு. ஒன் சைடு குக் பண்ணிவிட்டு இதில் ஸ்லோலி வந்துட்டு கீழே வந்து ரிலீஸ் பண்ணிக்கணும். எப்படியும் ஒன் சைடாகவே போட்டுருவேன். சப்போஸ் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து ஒட்டுச்சுன்னா நாட் அ ப்ராப்ளம். செகண்ட் டைம் நல்லா ஆனியனை வந்துட்டு நல்லா ரப் பண்ணிவிட்டு தேய்ச்சோன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஃப்ளிப் பண்ணிவிட்டு பேக் சைடும் நம்ம நல்லா குக் பண்ணணும். குக் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ தோசை சூப்பராக வருது. ஸோ நம்ம இதே மாதிரி நான் ஒரு 4-5 தோசை போட்டு எடுத்து வச்சிட போகிறேன். அதுக்குள்ளே சட்னி ட்ரை ஆனானே நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். பாருங்க, சட்னி வந்து நான் கிரைண்ட் பண்ணிட்டேன். இது வந்து ஸ்மெல்லு சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ டேஸ்ட்டும் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து லைட்டாக திரியாக இருக்கும் உங்களுக்கு, நம்ம வந்து சீரகம் அதெல்லாம் போட்டிருக்கிறதுனால. ஸோ அது வந்து பரவாயில்ல, அதுதான் ஃப்ளேவரே. ஸோ இது வந்து சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. சூப்பரான யம்மி ஹாட் சட்னி. ஸோ இது வந்து கூலாகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு, டைம் ஆகிடுச்சுன்றதுனால நான் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே வந்துட்டு இதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணிட்டேன். ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி ஆனியன் தோசை வித் சட்னி வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் என்னோட சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. See you in the next video. Bye.